அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அன்பின் பிதாவே ஸ்தோத்திரம். நித்திய பிதாவே ஸ்தோத்திரம். பரலோக பிதாவே ஸ்தோத்திரம். ஆவிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். ஜோதிகளின் பிதாவே ஸ்தோத்திரம். இரக்கங்களின் பிதாவே ஸ்தோத்திரம். மகிமையின் பிதாவே ஸ்தோத்திரம். என்னை உண்டாக்கின பிதாவே ஸ்தோத்திரம். என்னை ஆட்கொண்ட பிதாவே ஸ்தோத்திரம். என்னை நிலைப்படுத்தின பிதாவே ஸ்தோத்திரம். என் பிதாவே ஸ்தோத்திரம். எம் எல்லோருக்கும் ஒரே பிதாவே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் பிதாவே ஸ்தோத்திரம். நீதியுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். அந்தரங்கத்தில் இருக்கும் பிதாவே ஸ்தோத்திரம். நீதிமான்களின் பிதாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலுக்கு பிதாவே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள பிதாவே ஸ்தோத்திரம். உன்னதமான தேவனே ஸ்தோத்திரம். மகாதேவனே ஸ்தோத்திரம். தேவாதி தேவனே ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள தேவனே ஸ்தோத்திரம். அன்பின் தேவனே ஸ்தோத்திரம். அநாதி தேவனே ஸ்தோத்திரம். ஆறுதலின் தேவனே ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே ஸ்தோத்திரம். கிருபையின் தேவனே ஸ்தோத்திரம். ஆபிரகாமின் தேவனே ஸ்தோத்திரம். ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம். யாக்கோபின் தேவனே ஸ்தோத்திரம். யசூரனின் தேவனே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் தேவனே ஸ்தோத்திரம். எலியாவின் தேவனே ஸ்தோத்திரம். தாவீதின் தேவனே ஸ்தோத்திரம். தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ என்பவர்களின் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய தேவனே ஸ்தோத்திரம். முற்பிதாக்களின் தேவனே ஸ்தோத்திரம். என் தகப்பனுடைய தேவனே ஸ்தோத்திரம். சர்வ பூமியின் தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கெல்லாம் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்துக்கும் பூலோகத்துக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பூமியின் எல்லை வரைக்கும் யாக்கோப்பிலே அரசாள்கிற தேவனே ஸ்தோத்திரம். அற்புதங்களின் தேவனே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சர்வ வல்லமையுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சமுத்திரத்தின் பெருமையை ஆளுகிற தேவனே ஸ்தோத்திரம். மெய்யான தேவனே ஸ்தோத்திரம். ஒன்றான மெய் தேவனே ஸ்தோத்திரம். பிதாவாகிய ஒரே தேவனே ஸ்தோத்திரம். ஒருவராய் ஞானமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் தேவனே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பரிசுத்தமான தேவனே ஸ்தோத்திரம். சத்திய தேவனே ஸ்தோத்திரம். இரட்சிப்பின் தேவனே ஸ்தோத்திரம். வாக்குத்தத்தங்களின் தேவனே ஸ்தோத்திரம். உடன்படிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். நம்பிக்கையின் தேவனே ஸ்தோத்திரம். இரக்கமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். இரக்கத்தில் ஐஸ்வர்யமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். நீதியின் தேவனே ஸ்தோத்திரம். நீதியை சரிகட்டும் தேவனே ஸ்தோத்திரம். நியாயக்கேடில்லாத சத்தியமுள்ள தேவனே ஸ்தோத்திரம். சேனைகளின் தேவனே ஸ்தோத்திரம். என் தேவனே, என் தேவனே ஸ்தோத்திரம். என்னை பெற்ற தேவனே ஸ்தோத்திரம். என்னை காண்கிற தேவனே ஸ்தோத்திரம். தரிசனமாகிற தேவனே ஸ்தோத்திரம். மாமிசமான யாவருடைய ஆவிகளுக்கும் தேவனே ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனே ஸ்தோத்திரம். மறைபொருளை வெளிப்படுத்தும் தேவனே ஸ்தோத்திரம். தேவர்களுக்கு தேவனே ஸ்தோத்திரம். ராஜாவாகிய என் தேவனே ஸ்தோத்திரம். பெரிய தேவனே ஸ்தோத்திரம். ஐஸ்வர்யத்தின் தேவனே ஸ்தோத்திரம். குறைவுகளை நிறைவாக்கும் அற்புத தேவனே ஸ்தோத்திரம். விளையச் செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். ஜெயங்கொடுக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமாதானத்தின் தேவனே ஸ்தோத்திரம். பாவியின் மேல் சினங்கொள்ளுகிற தேவனே ஸ்தோத்திரம். எரிச்சலின் தேவனே ஸ்தோத்திரம். மன்னிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். அதிசயங்களை செய்கிற தேவனே ஸ்தோத்திரம். இரட்சகராகிய தேவனே ஸ்தோத்திரம். என் முகத்துக்கு இரட்சிப்பாயிருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பெயர் சொல்லி அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம்.
இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கும் தேவனே ஸ்தோத்திரம். பொய்யுரையாத தேவனே ஸ்தோத்திரம். தம்மை மறைத்து கொண்டிருக்கும் தேவனே ஸ்தோத்திரம். எம்மை பிரகாசிப்பிக்கிற தேவனே ஸ்தோத்திரம். பூரண வடிவுள்ள சியோனில் இருந்து பிரகாசிப்பிக்கும் தேவனே ஸ்தோத்திரம். தலைமுறை தலைமுறையாய் ராஜரிகம் பண்ணும் தேவனே ஸ்தோத்திரம். தமது பரிசுத்தத்தை கொண்டு விளம்பும் தேவனே ஸ்தோத்திரம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கிற தேவனே ஸ்தோத்திரம். சமீபத்திற்கும் தூரத்திற்கும் தேவனே ஸ்தோத்திரம். கர்த்தாதி கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ஆண்டவரே ஸ்தோத்திரம். சேனைகளின் கர்த்தாவே ஸ்தோத்திரம். சமாதான கர்த்தரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆலோசனை கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிகாரியாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். உன்னதமான கர்த்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்தராகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களை பரிசுத்தமாக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். நீதியுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நீதியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்கள் நித்திய வெளிச்சமான கர்த்தரே ஸ்தோத்திரம். மாமிசமான யாவருக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எபிரேயருடைய தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். எனக்கு துணை செய்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். என்னை நியாயம் விசாரிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். எங்களுக்கு முன் செல்லும் எங்கள் தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். ஆவியாயிருக்கிற கர்த்தரே ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து என்னும் ஒரே கர்த்தரே ஸ்தோத்திரம். கர்த்தர் பெரியவரே, மிகவும் துதிக்கப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் மாறாதவரே ஸ்தோத்திரம். கர்த்தர் உத்தமரே ஸ்தோத்திரம். சத்திய பரனாகிய கர்த்தாவே ஸ்தோத்திரம். வல்லமையுள்ள கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கு தேவனாகிய கர்த்தரே ஸ்தோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். சர்வலோகத்திற்கும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். மரித்தோர் மேலும் ஜீவனுள்ளோர் மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம். உம்முடைய கர்த்தத்துவமே நித்திய கர்த்தத்துவமாகவே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாதி ராஜாவே ஸ்தோத்திரம். மகிமையின் ராஜாவே ஸ்தோத்திரம். மகத்துவமான ராஜாவே ஸ்தோத்திரம். மகாராஜாவே ஸ்தோத்திரம். பரிசுத்தவான்களின் ராஜாவே ஸ்தோத்திரம். சாலேமின் ராஜாவே ஸ்தோத்திரம். நீதியின் ராஜாவே ஸ்தோத்திரம். நிர்மல ராஜாவே ஸ்தோத்திரம். நித்திய ராஜாவே ஸ்தோத்திரம். அழிவில்லாத ராஜாவே ஸ்தோத்திரம். அதரிசனமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். யூதருடைய ராஜாவே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ராஜாவே ஸ்தோத்திரம். யாக்கோப்பின் ராஜாவே ஸ்தோத்திரம். யசூரனின் ராஜாவே ஸ்தோத்திரம். சியோன் மீதில் அபிஷேகம் பண்ணப்பட்ட ராஜாவே ஸ்தோத்திரம். ஜெய கம்பீரமுள்ள ராஜாவே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஆண்டவரே ஸ்தோத்திரம். ராஜாக்களுக்கு ஜெயத்தை தருகிறவரே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். அதிபதிகளுக்கு அதிபதியே ஸ்தோத்திரம். பூமி அனைத்திற்கும் ராஜாவே ஸ்தோத்திரம். பூமியின் ராஜாக்களுக்கு பயங்கரமானவரே, சமாதானத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். சமாதான காரணரே ஸ்தோத்திரம். சமாதான பிரபுவே ஸ்தோத்திரம். பிரபுக்களின் ஆவியை அடக்குபவரே ஸ்தோத்திரம். பிரபுக்களை மாயாக்குபவரே ஸ்தோத்திரம். சதா காலங்களுக்கும் ராஜாவாயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். என் ராஜாவே ஸ்தோத்திரம். பரலோகத்தின் ராஜாவே ஸ்தோத்திரம். உம்முடைய ஆளுகை ஒரு சமுத்திரம் தொடங்கி மறு சமுத்திரம் வரைக்கும் நதி தொடங்கி பூமியின் எல்லை வரைக்கும் செல்லும். ஆகவே ஸ்தோத்திரம். உம்முடைய ராஜ்யத்திற்கு முடிவிராது ஸ்தோத்திரம். பரிசுத்தர் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். மகா பரிசுத்தம் உள்ளவரே ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் பரிசுத்தரே ஸ்தோத்திரம். தேவனுடைய பரிசுத்தரே ஸ்தோத்திரம். பரிசுத்த பிள்ளையே ஸ்தோத்திரம். நித்திய வாசியான பரிசுத்தரே ஸ்தோத்திரம். நான் பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். நான் உன் நடுவில் உள்ள பரிசுத்தர் என்பவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தத்தின் மகத்துவம் உள்ளவரே ஸ்தோத்திரம். துயாதி தூயவரே ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா ஸ்தோத்திரம். யெகோவா நிசி ஸ்தோத்திரம். யெகோவா ஈலியோன் ஸ்தோத்திரம். யெகோவா ரோஷி ஸ்தோத்திரம். யெகோவா ஹிட்ஹேனோ ஸ்தோத்திரம். யெகோவா சபயோத் ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் ஸ்தோத்திரம். யெகோவா ரெபகா ஸ்தோத்திரம். யெகோவா ஓசேனோ ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹினோ ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹா ஸ்தோத்திரம். யெகோவா ஏலோஹை ஸ்தோத்திரம். ஏலோஹிம் ஸ்தோத்திரம்.
எல்ஷடாய் ஸ்தோத்திரம். இயேசு என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இம்மானுவேல் என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். தேவனுடைய வார்த்தை என்ற நாமத்திற்கு ஸ்தோத்திரம். உயர்ந்த உமது நாமத்திற்கு ஸ்தோத்திரம். இன்பமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஊற்றுண்ட பரிமள தைலம் போலிருக்கும் நாமத்திற்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமும் பயங்கரவுமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். வல்லமையில் பெரிய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகிமை பொருந்திய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மகத்துவமான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்திற்கு ஸ்தோத்திரம். எந்த ஸ்துதி ஸ்தோத்திரத்திற்கும் மேலான உங்களுடைய மகிமையுள்ள நாமத்திற்கு ஸ்தோத்திரம். நாமம் சமீபமாய் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். உமது நாமம் பலத்த துருகம் ஸ்தோத்திரம். பரிசுத்த ஆவியே ஸ்தோத்திரம். சத்திய ஆவியே ஸ்தோத்திரம். கிருபையின் ஆவியே ஸ்தோத்திரம். மகிமையுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். ஜீவனின் ஆவியே ஸ்தோத்திரம். பிதாவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கிறிஸ்துவின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். உணர்வுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். பெலனுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். உயிர்ப்பிக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். உற்சாகப்படுத்தும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஞானத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். கர்த்தராகிய தேவனுடைய ஆவியானவரே ஸ்தோத்திரம். நித்திய ஆவியானவரே ஸ்தோத்திரம். உன்னதரின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தமுள்ள ஆவியே ஸ்தோத்திரம். குமாரனின் ஆவியே ஸ்தோத்திரம். புத்திர சுவிகாரத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். நல்ல ஆவியே ஸ்தோத்திரம். தேற்றளவாளனே ஸ்தோத்திரம். விண்ணப்பத்தின் ஆவியே ஸ்தோத்திரம். வைராக்கிய வாஞ்சையாயிருக்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். வாக்கு கடங்கா பெருமூச்சுகளுடைய வேண்டுதல் செய்யும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். எமது பலவீனங்களில் உதவி செய்கிற ஆவியானவரே ஸ்தோத்திரம். அசைவாடும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். ஆலோசனையின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். தீர்க்க தரிசனத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். நிலைவரமான பரிசுத்த ஆவியானவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். சுட்டெரிப்பின் ஆவியானவரே ஸ்தோத்திரம். வெள்ளம் போல் சத்துரு வரும்பொழுது அவனுக்கு விரோதமாக கொடியேற்றும் ஆவியானவரே ஸ்தோத்திரம். அல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே ஸ்தோத்திரம். ஆதியும் அந்தமும் ஆனவரே ஸ்தோத்திரம். சிருஷ்டிக்கு ஆதியாக இருப்பவரே ஸ்தோத்திரம். முந்தினவரும் பிந்தினவருமே ஸ்தோத்திரம். பிந்தினவர்களோடு இருப்பவரே ஸ்தோத்திரம். இருந்தவரே ஸ்தோத்திரம். இருக்கிறவராகவே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். வரப்போகிறவரே ஸ்தோத்திரம். அன்பாகவே இருக்கிறவரே ஸ்தோத்திரம். உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். வானங்களில் உயர்ந்தவரே ஸ்தோத்திரம். தம்முடைய வல்லமையில் உயர்ந்து இருக்கிறவரே ஸ்தோத்திரம். சகல துறைத்தனத்துங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தலைவராய் இருப்பவரே ஸ்தோத்திரம். தேவரீர் எல்லாருக்கும் தலைவராய் உயர்ந்திருக்கிறீர் ஸ்தோத்திரம். உன்னதமானவரே ஸ்தோத்திரம். மகா உன்னதமானவரே ஸ்தோத்திரம். மகா பெலனுள்ளவரே ஸ்தோத்திரம். மகா சௌந்தரியம் உள்ளவரே ஸ்தோத்திரம். மகா நீதிபரரே ஸ்தோத்திரம். நீதியின் சூரியனே ஸ்தோத்திரம். நீதியுள்ள நியாயாதிபதியே ஸ்தோத்திரம். நீதியும் செம்மையும் மாணவரே ஸ்தோத்திரம். நீதியின் விளைச்சலை வர்த்திக்க செய்பவரே ஸ்தோத்திரம். நீதியிலும் நியாயத்திலும் பிரியப்படுகிறவரே ஸ்தோத்திரம். நீதியை பேசி யதார்த்தமானவர்களை அறிவிக்கும் கர்த்தரே ஸ்தோத்திரம். குறைவில்லாமல் காலைதோறும் தம்முடைய நியாயத்தை விளங்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நியாயத்தின் நெறிகளை தற்காப்பவரே ஸ்தோத்திரம். எல்லா ஜாதிகளுக்கும் முன்பாக நீதியையும் துதியையும் முளைக்க பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். நியாய பிரமாணிகரே ஸ்தோத்திரம். உம்முடைய நியாய தீர்ப்புகள் அளவிடப்படாதவைகளாக ஸ்தோத்திரம். உண்மையுள்ளவரே ஸ்தோத்திரம். ஒப்பற்றவரே ஸ்தோத்திரம். மாசில்லாதவரே ஸ்தோத்திரம். குற்றமற்றவரே ஸ்தோத்திரம். இரட்சகரே ஸ்தோத்திரம். துருகமே ஸ்தோத்திரம். கேடகமே ஸ்தோத்திரம். உயர்ந்த அடைக்கலமே ஸ்தோத்திரம். கோட்டையும் அரணுமே ஸ்தோத்திரம். அனுகூலமான துணையே ஸ்தோத்திரம். இரட்சணிய கொம்பே ஸ்தோத்திரம். ரட்சிப்பின் அதிபதியே ஸ்தோத்திரம். ஆத்தும நங்கூரமே ஸ்தோத்திரம். ஆத்தும நேசரே ஸ்தோத்திரம். ஆத்தும மணவாளனே ஸ்தோத்திரம். பிளவுண்ட மலையே ஸ்தோத்திரம். பள்ளத்தாக்கின் லீலியே ஸ்தோத்திரம். சாரோனின் ரோஜாவே ஸ்தோத்திரம். மருதொன்றி பூங்கொத்தே ஸ்தோத்திரம். வெள்ளை போல செண்டே ஸ்தோத்திரம். முற்றிலும் அழகானவரே ஸ்தோத்திரம். பயப்படத்தக்கவரே ஸ்தோத்திரம். துதியின் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம். உன்னதத்தில் வாசம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். கேருபீன்கள் மத்தியில் வாசம் செய்பவரே ஸ்தோத்திரம்.
சேரக்கூடாத ஒளியில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். எருசலேமில் வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். சியோனில் வாசமாயிருக்கிறவரே சோத்திரம். மனுஷருக்குள் வாசம் செய்ய வரம் பெற்றவரே சோத்திரம். நொறுங்குண்டு பணிந்த ஆவி உள்ளவர்களுக்கு வாசம் பண்ணுகிறவரே சோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவனின் எல்லைக்குள் வாசமாயிருக்கிறவரே சோத்திரம். உன்னதரின் வலது பாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே சோத்திரம். பூமி உருண்டையின் மேல் வீற்றிருப்பவரே சோத்திரம். ஜல பிரவாகத்தின் மேல் உட்கார்ந்து இருப்பவரே சோத்திரம். பரலோகத்தில் வீற்றிருப்பவரே சோத்திரம். பரிசுத்த ஆலயத்தில் வீற்றிருக்கிறவரே சோத்திரம். திரளான நீரின் மேல் இருக்கின்றவரே சோத்திரம். பிதாவின் வலது வாரிசத்தில் வீற்றிருக்கிறவரே சோத்திரம். பூமியினுடைய உயர்ந்த ஸ்தானங்களின் மேல் உலாவுகிறவரே சோத்திரம். 7 குத்து விளக்குகளின் மத்தியில் உலாவுகிறவரே சோத்திரம். 7 நட்சத்திரங்களை வலக்கரத்தில் உடையவரே சோத்திரம். தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவரே சோத்திரம். உத்தமனுக்கு உத்தமரே சோத்திரம். புனிதனுக்கு புனிதரே சோத்திரம். மாறுபாடு உள்ளவனுக்கு மாறுபாடு உள்ளவராகவே தோன்றுகிறவரே சோத்திரம். ஆண்டவரும் போதகரும் ஆனவரே சோத்திரம். தேவனிடத்தில் இருந்து வந்த போதகரே சோத்திரம். பிரதான அப்போஸ்தலரே சோத்திரம். பிரதான தீர்க்கதரிசியே சோத்திரம். பரம வைத்தியரே சோத்திரம். பிரதான ஆசாரியரே சோத்திரம். மகா பிரதான ஆசாரியரே சோத்திரம். நித்திய பிரதான ஆசாரியரே சோத்திரம். உண்மையுள்ள பிரதான ஆசாரியரே சோத்திரம். பாவமில்லா பிரதான ஆசாரியரே சோத்திரம். பரிதபிக்கக்கூடிய பிரதான ஆசாரியரே சோத்திரம். வரப்போகிற நன்மைக்குரிய பிரதான ஆசாரியரே சோத்திரம். மாறி போகாத ஆசாரியத்துவம் உள்ளவரே சோத்திரம். மெல்கிதேசின் முறையின்படி ஆசாரியரானவரே சோத்திரம். இஸ்ரவேலின் சிருஷ்டிகரே சோத்திரம். இஸ்ரவேலின் மேய்ப்பரே சோத்திரம். இஸ்ரவேலை ஆளும் பிரபுவே சோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவரே சோத்திரம். இஸ்ரவேலின் நம்பிக்கையே சோத்திரம். இஸ்ரவேலின் ஆறுதலே சோத்திரம். இஸ்ரவேலின் ஒளியானவரே சோத்திரம். இஸ்ரவேலுக்கு பணியாயிருப்பவரே சோத்திரம். இஸ்ரவேலுக்கு மகிமையே சோத்திரம். இஸ்ரவேலை பரிசுத்தம் பண்ணும் கர்த்தரே சோத்திரம். இஸ்ரவேலின் நியாயாதிபதியே சோத்திரம். இஸ்ரவேலின் வல்லவரே சோத்திரம். யாக்கோப்பின் வல்லவரே சோத்திரம். யாக்கோப்பின் பங்காயிருப்பவரே சோத்திரம். யாக்கோப்பை சிநேகித்தவரே சோத்திரம். யோபுவின் முகத்தை பார்த்த கர்த்தரே சோத்திரம். யோபுவின் சிறையிருப்பை மாற்றினவரே சோத்திரம். யோபுக்கு முன்னிருந்த எல்லாவற்றை பார்க்கலாம் இரட்டத்தனையாய் தந்தருளினவரே சோத்திரம். யோபுவின் முன்னிலைமையை பார்க்கலாம் அவன் பின்னிலைமையை ஆசீர்வதித்தீரே சோத்திரம். ஆலோசனையில் ஆச்சரியமானவரே சோத்திரம். செயலில் மகத்துவமானவரே சோத்திரம். யோசனையில் பெரியவரே சோத்திரம். செயலில் மகத்துவமானவரே சோத்திரம். ஒத்தாசை வரும் பர்வதமே சோத்திரம். கோணலில் செவ்வையாக்குபவரே சோத்திரம். பிதாவுக்கு ஒரே பேரானவரே சோத்திரம். பிதாவின் தூதரானவரே சோத்திரம். கர்த்தரின் தூதரானவரே சோத்திரம். உடன்படிக்கையின் தூதரானவரே சோத்திரம். கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட தாசனே சோத்திரம். கர்த்தரின் சேனை அதிபதியே சோத்திரம். எங்கள் சேனாதிபதியே சோத்திரம். எங்கள் பாதுகாவலரே சோத்திரம். எங்கள் மத்தியஸ்தரே சோத்திரம். எங்கள் சகோதரரே சோத்திரம். எங்கள் அருணோதயமே சோத்திரம். எங்களுக்கு பரிசுத்த ஸ்தலமாய் இருப்பவரே சோத்திரம். மகிமைக்கு பாத்திரரே சோத்திரம். மகிமையின் கிரீடமானவரே சோத்திரம். அலங்கார முடியுமானவரே சோத்திரம். பாலகனும் குமாரனும் ஆனவரே சோத்திரம். இரக்கமும் மன உருக்கமும் உடையவரே சோத்திரம். உள்ளவரே சோத்திரம். சகல ஜாதிகளால் விரும்பப்படத்தக்கவரே சோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாக கொண்டிருப்பவரே சோத்திரம். ஜாதிகளுக்கு சுதந்திரங்களை பங்கிட்ட உன்னதமானவரே சோத்திரம். சர்வத்துக்கும் சுதந்திரவாளியே சோத்திரம். சகலத்தையும் தம்முடைய வல்லமையுள்ள வசனத்தினால் தாங்குகிறவரே சோத்திரம். கழுகை போல எம்மை சுமப்பவரே சோத்திரம். கண்மணி போல எம்மை காப்பவரே சோத்திரம். வலக்கரத்தால் பிடிப்பவரே சோத்திரம். வலது பக்கத்தில் நிழலாயிருப்பவரே சோத்திரம்.
நித்தியானந்தமுள்ள இயேசு சக்கராதிபதியே சோத்திரம். ஒருவராய் சர்வாங்கமுள்ளவரே சோத்திரம். காணக்கூடாதவராய் இருக்கிறவரே சோத்திரம். மகிமையின் பிரகாசமே சோத்திரம். பிந்தின ஆதாமே சோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே சோத்திரம். மெய்யான திராட்சை செடியே சோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே சோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே சோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே சோத்திரம். முடிக்கிறவரே சோத்திரம். தடைகளை நீக்குபவரே சோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே சோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே சோத்திரம். புடமிடப்படுகிறவனுடைய அக்கினியைப் போலவும் வண்ணாருடைய சவுக்காரத்தைப் போலவும் இருப்பவரே சோத்திரம். பயங்கரமானவரே சோத்திரம். மனுபுத்திரரில் நடப்பிக்கும் கிரியையில் பயங்கரமானவரே சோத்திரம். சகாயம் செய்யும் கேடகமே சோத்திரம். மகிமை பொருந்திய பட்டயமே சோத்திரம். பரலோக மன்னாவே சோத்திரம். பரம குயவனே சோத்திரம். பட்சபாதம் இல்லாதவரே சோத்திரம். திட அஸ்திபார மூளை கல்லே சோத்திரம். பரிகசிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதுமான மூளை கல்லே சோத்திரம். ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணப்பட்டவரே சோத்திரம். நீண்ட ஆயுசு உள்ளவரே சோத்திரம். நீடிய சாந்தம் உள்ளவரே சோத்திரம். தேவ தன்மையின் சுரூபமே சோத்திரம். சுத்த கண்ணனே சோத்திரம். சபைக்கு தலையானவரே சோத்திரம். சபையை போஷித்து காப்பாற்றுகிறவரே சோத்திரம். யூத கோத்திரத்து சிங்கமே சோத்திரம். யுத்தத்தில் வல்லவரே சோத்திரம். யுத்தத்தில் பராக்கிரமம் உள்ளவரே சோத்திரம். பலத்தில் பராக்கிரமம் உள்ளவரே சோத்திரம். பிசாசின் தலையை நசுக்கினவரே சோத்திரம். ஜெய கிறிஸ்துவே சோத்திரம். மகிமையாய் வெற்றி சிறந்தவரே சோத்திரம். கிறிஸ்துவுக்குள் எங்களை வெற்றி சிறக்க பண்ணுகிறவரே சோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மகாராஜனே சோத்திரம். எல்லா தேவர்களை பார்க்கிலும் பெரியவரே சோத்திரம். எல்லா தேவர்களிலும் மிகவும் உயர்ந்தவரே சோத்திரம். எல்லா தேவர்களிலும் பயப்படத்தக்கவரே சோத்திரம். எல்லா தேவர்களுக்கும் மேலானவரே சோத்திரம். மிகவும் புகழப்படத்தக்கவரே சோத்திரம். ஐஸ்வர்ய சம்பன்னரே சோத்திரம். ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்க பலனை கொடுக்கிறவரே சோத்திரம். ஐஸ்வர்யமும் கனமும் உம்மாலே வருகிறது சோத்திரம். கட்டுண்ட நம்முடையவர்களை புறக்கணியரே சோத்திரம். கட்டுண்டவர்களின் பெருமூச்சை கேட்கிறவரே சோத்திரம். கட்டுண்டவர்களை விடுவிக்கிறவரே சோத்திரம். கொலைக்கு நியமிக்கப்பட்டவர்களை விடுதலையாக்குபவரே சோத்திரம். விழுகிற யாவரையும் நீர் தாங்குகிறவரே சோத்திரம். மடங்கடிக்கப்பட்ட யாவரையும் தூக்கி விடுகிறவரே சோத்திரம். இருதயம் நொறுங்குண்டவர்களை குணமாக்கி காயங்களை கட்டுகிறவரே சோத்திரம். சிறியவனை புழுதியில் இருந்து தூக்கி விடுகிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவர்களின் அடைக்கலமானவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவர்களுடைய வேண்டுதலை கேட்பவரே சோத்திரம். சிறுமையானவனுடைய கூக்குரலை கேட்கிறவரே சோத்திரம். சிறுமையானவர்களின் வழக்கை விசாரிக்கிறவரே சோத்திரம். கைக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவனை தீங்கு நாளில் விடுவித்து பாதுகாத்து சத்துருவின் இஷ்டத்துக்கு அவனை ஒப்புக்கொடாமல் வியாதியில் அவன் படுக்கை முழுவதையும் மாற்றி போடுகிறவரே சோத்திரம். சிறுமைப்பட்ட ஜனத்தை ரட்சித்து மேட்டுமையான கண்களை தாழ்த்துகின்றவரே சோத்திரம். ஒடுக்கப்படுகின்ற யாவருக்கும் நீதியையும் நியாயத்தையும் செய்கிறவரே சோத்திரம். ஏழைகளை காத்து சுகமாயிருக்க பண்ணுகிறவரே சோத்திரம். ஏழைகளை பார்க்கிலும் ஐஸ்வர்யவானை அதிகமாய் எண்ணாமல் இருக்கிறவரே சோத்திரம். கொடுமையானவர்களின் சீரல் மதிலை மோதியடிக்கிற பெருவெள்ளத்தைப் போல இருக்கையில் ஏழைக்கு பெலனானவரே சோத்திரம். நெருக்கப்படுகிற எளியவனுக்கு திடனாய் இருக்கிறவரே சோத்திரம். பெருவெள்ளத்துக்கு தப்பும் அடைக்கலமானவரே சோத்திரம். வெயிலுக்கு ஒதுங்கும் நிழலும் மாணவரே சோத்திரம். எளியவர்களின் விண்ணப்பத்தை கேட்பவரே சோத்திரம். எளியவர்களை சிறுமியன் என்று எடுத்து உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிறவரே சோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை பொல்லாத
அழிந்தவர்களின் கைக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். எளியவனின் வம்சங்களை மந்தையைப் போல ஆக்குகிறவரே சோத்திரம். எளியவனுடைய ஆத்மாவை ரட்சிக்க அவன் வலது பாரிசத்தில் நிற்பவரே சோத்திரம். எளியவனை குப்பையில் இருந்து உயர்த்துகிறவரே சோத்திரம். எளியவனை பிரபுக்களோடும் ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறவரே சோத்திரம். எளியவர்களின் நியாயத்தை விசாரிக்கிறவரே சோத்திரம். தகப்பனே சோத்திரம். விதவைகளுக்கு நியாயம் விசாரிக்கிறவரே சோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே சோத்திரம். திக்கற்றவர்களின் ஜெபத்தை அலட்சியம் பண்ணாமல் அவர்கள் விண்ணப்பத்தை அங்கீகரிப்பவரே சோத்திரம். திக்கற்ற பிள்ளைகளையும் விதவைகளையும் ஆதரிக்கிறவரே சோத்திரம். பரதேசிகளை காப்பாற்றுகிறவரே சோத்திரம். அந்நியன் மேல் அன்பு வைத்து அவனுக்கு அன்னவஸ்திரம் கொடுப்பவரே சோத்திரம். தேவன் தனிமையானவர்களுக்கு வீடு வாசல் ஏற்படுத்துகிறீர் சோத்திரம். உம்முடைய தயவினால் ஏழைகளை பராமரிக்கிறீர் சோத்திரம். ஊழியக்காரர் மேல் பரிதாபப்படுகிறவரே சோத்திரம். ஊழியக்காரரின் சுகத்தை விரும்புகிறவரே சோத்திரம். ஊழியக்காரரின் வார்த்தைகளை நிலைப்படுத்துகிறவரே சோத்திரம். உமது ஸ்தானாதிபதியின் ஆலோசனையை நிறைவேற்றுகிறவரே சோத்திரம். ஊழியக்காரரை அக்கினி ஜுவாலையாக மாற்றுபவரே சோத்திரம். தமது ஊழியக்காரரின் ஆத்மாவை மீட்டுக் கொள்வதற்காக சோத்திரம். தமது ஊழியக்காரரின் இரத்தத்துக்கு பழி வாங்குகிறவரே சோத்திரம். உமது முகத்தை ஊழியக்காரர் மீது பிரகாசிக்க பண்ணுகிறவரே சோத்திரம். நல்ல மனுஷனுடைய நடைகளை உறுதிப்படுத்தும் கர்த்தரே சோத்திரம். நல்ல மனுஷன் விழுந்தாலும் தள்ளுண்டு போவதில்லையே. கர்த்தர் உமது கையினால் அவர்களை தாங்குகிறார் சோத்திரம். செம்மையான இருதயமுள்ளவர்களை ரட்சிக்கும் தேவனே சோத்திரம். இருதயங்களை நிறுத்து பார்க்கும் கர்த்தரே சோத்திரம். இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவரே சோத்திரம். நீதிமானை சோதித்து அறிகிறவரே சோத்திரம். நீதிமானுடைய சந்ததியோடு இருக்கிறவரே சோத்திரம். நீதிமான்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீங்களாக்கி விடுகிறவரே சோத்திரம். நீதிமான்களுக்கு வரும் துன்பங்கள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிக்கிறவரே சோத்திரம். நீதிமான்களுடைய எலும்புகளை எல்லாம் காப்பாற்றுகிறவரே சோத்திரம். நீதிமான்கள் கைவிடப்பட்டதும் அவன் சந்ததி அப்பத்திற்கு இருந்து திரிகிறதும் இல்லையே சோத்திரம். நீதிமான்களை தாங்கும் கர்த்தரே சோத்திரம். நீதிமானை காருண்யம் என்னும் கேடகத்தினால் சூழ்ந்து கொள்பவரே சோத்திரம். நீதிமான்களுக்கு உதவி செய்து விடுவிக்கிறவரே சோத்திரம். நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விட்டீரே சோத்திரம். நீதிமானை பனையைப் போல செழிப்பாக்கி லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல வளர செய்கிறீரே சோத்திரம். நீதிமான்களை சிநேகிக்கும் கர்த்தரே சோத்திரம். நீதிமான்கள் முதிர் வயதிலும் கனி தந்து புஷ்டியும் பசுமையுமாய் இருப்பார்கள் என்றீரே சோத்திரம். உத்தமனுக்கு துணையாயிருக்கும் கர்த்தரே சோத்திரம். உத்தமர்களின் நாட்களை அறிந்திருக்கும் கர்த்தரே சோத்திரம். உத்தமமாய் நடக்கிறவர்களுக்கு நன்மையை வழங்குபவரே சோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை உயர்த்தும் தேவனே சோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பவரே சோத்திரம். சாந்த குணமுள்ளவர்களுக்கு வழியை போதிக்கிறவரே சோத்திரம். பாவிகளுக்கு வழியை தெரிவிக்கிறவரே சோத்திரம். உமக்கு பயந்தவர்களுக்கு உடன்படிக்கையை தெரிவிப்பதற்காக சோத்திரம். 1000 தலைமுறை மட்டும் உடன்படிக்கையையும் தயவையும் காக்கிற உண்மையுள்ள தேவனே சோத்திரம். தமது பரிசுத்தவான்களை கைவிடாத கர்த்தரே சோத்திரம். தமது பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுபவரே சோத்திரம். பரிசுத்தவான்களின் பாதையை காப்பாற்றுகிறவரே சோத்திரம். தமது பரிசுத்தவான்களின் பாதங்களை காப்பவரே சோத்திரம். பரிசுத்தவான்களுடைய ஆலோசனை சபையில் மிகவும் பயப்படத்தக்கவரே சோத்திரம். தம்மை சூழ்ந்திருக்கிற அனைவராலும் அஞ்சப்படத்தக்கவரே சோத்திரம். கேருபீன்களாலும் கேராபீன்களாலும் நித்தமும் போற்றப்படுகிறவரே சோத்திரம். என் தலையை உயர்த்துகிறவரே சோத்திரம். என் கொம்பை காண்டா மிருகத்தின் கொம்பை போல உயர்த்துவீர் சோத்திரம். என்னை உயர் ஸ்தலத்திலே நிறுத்துகிறவரே சோத்திரம். என்னை தாங்குகிறவரே சோத்திரம். என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் சோத்திரம். என்னை ஆதரவாய் இருக்கின்றவரே சோத்திரம். என் விளக்கை ஏற்றுகிறவரே சோத்திரம். என் இருளை வெளிச்சமாக்குகிறவரே சோத்திரம். என் செவியை திறந்தவரே சோத்திரம். என் விண்ணப்பத்தை கேட்டீரே சோத்திரம்.
என் அழுகையின் சத்தத்தை கேட்டவரே சோத்திரம். என் கண்ணீர் உம் துருத்தியிலல்லவோ இருக்கிறது சோத்திரம். என் கண்களை கண்ணீருக்கு தப்புவித்தவரே சோத்திரம். என் காலை இடறுதலுக்கு தப்புவித்தீரே சோத்திரம். என் கால்கள் கண்மலையின் மேல் நிறுத்தி என் அடிகளை உறுதிப்படுத்தினீர் சோத்திரம். என் கால்களை வலைக்கு நீங்களாக்குபவரே சோத்திரம். என் கால் சிக்கிக்கொள்ளாதபடி காப்பவரே சோத்திரம். என் கால்களை மான் கால்கள் போல் ஆக்குபவரே சோத்திரம். என் கால்கள் வலுவாதபடி நான் நடக்கிற வழியை அகலமாக்கினீர் சோத்திரம். என் வழியை செவ்வாய்ப்படுத்துகிற தேவனே சோத்திரம். எனது வழிகளுக்கு அதிகாரியான தேவனே சோத்திரம். என்னை விசாலமான இடத்திலே கொண்டு வந்தவரே சோத்திரம். சத்தருக்களின் கையில் என்னை ஒப்புக்கொடாமல் என் பாதங்களை விசாலத்திலே நிறுத்தினீர் சோத்திரம். நெருக்கத்தில் இருந்து என்னை விசாலத்திலே வைத்தீர் சோத்திரம். எல்லா நெருக்கத்தையும் நீக்கி என்னை விடுவித்தீர் சோத்திரம். என்னை வல்லடிக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவரே சோத்திரம். 6 இக்கட்டுகளுக்கு எம்மை நீங்களாக்குபவரே சோத்திரம். எல்லாவதிலும் பொல்லாப்பு எம்மை தொடாது சோத்திரம். அரணான பட்டணத்திற்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவரே சோத்திரம். என் கால்களை யுத்தத்திற்கு பழக்குவிப்பவரே சோத்திரம். என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற கர்த்தாவே சோத்திரம். என் கையை பிடித்து நடக்க பழக்குபவரே சோத்திரம். உமது அடியானை பட்டயத்துக்கு தப்புவிக்கிறவரே சோத்திரம். யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கு விலக்கி மீட்பவரே சோத்திரம். யுத்த நாளிலே என் தலையை மூடினதற்காக சோத்திரம். என் மேல் எழும்பினவர்களை என் கீழ் மடங்க பண்ணினீர் சோத்திரம். எனக்கு விரோதமாக எழும்பினவர்களின் வாய்மொழிகளையும் அவர்கள் நாள் முழுவதும் எனக்கு விரோதமாக யோசிக்கும் யோசனையையும் கேட்டீரே சோத்திரம். கர்த்தாவே, எனக்கு உண்டான அநியாயத்தை கண்டீரே சோத்திரம். என்னை பலத்தால் இடைகட்டுகிறவரே சோத்திரம். தேவன் எனக்கு பலத்தை கட்டளையிட்டதற்காக சோத்திரம். அநாதி சிநேகத்தால் உன்னை சிநேகித்தேன், அதனால் காருண்யத்தால் உன்னை இழுத்துக் கொள்வேன் என்று சொன்னவரே சோத்திரம். நான் உன்னை அறிந்திருந்தும் எனக்கு நாமம் தருத்தீரே சோத்திரம். என்னை உமது காருண்யத்தால் பெரியவனாக்குகிறீர் சோத்திரம். ஜாதிகளுக்கு என்னை தலைவனாக்குகிறீர் சோத்திரம். ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிற தேவனே சோத்திரம். ஜனங்களை எமக்கு வசப்படுத்துகிறவரே சோத்திரம். ஜாதிகளை என் பாதங்களுக்கு கீழ்ப்படுத்த போகிறவரே சோத்திரம். என் போக்கையும் வரத்தையும் என்றென்றைக்கும் காப்பீர் சோத்திரம். என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரியும் சோத்திரம். எனக்கு முன்பாக கடந்து போகிறவரே சோத்திரம். எனக்கு சகாமாய் வானங்களின் மேலும் மாட்சிமையோடு ஆகாய மண்டலங்களின் மேலும் ஏறி வருகிறவரே சோத்திரம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் சோத்திரம். என் உட்காருதலையும் எழுந்திருக்குதலையும் அறிந்திருக்கிறீர் சோத்திரம். என் நினைவுகளை தூரத்தில் இருந்து அறிகிறீர் சோத்திரம். என் நாவில் சொல்பிறவா முன்னே அதை நீர் அறிந்திருக்கிறீர் சோத்திரம். எனக்கு கல்விமானின் நாவை தந்தருளினீர் சோத்திரம். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர் சோத்திரம். நான் துன்பத்தின் நடுவே நடந்தாலும் என்னை உயிர்ப்பிப்பீர் சோத்திரம். என் ஆவி என்னில் தியங்கும் போது என் பாதைகளை நீர் அறிந்திருக்கிறீர் சோத்திரம். முற்பிறத்திலும் பிற்புறத்திலும் என்னை நோக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர் சோத்திரம். ஒருவன் தன் புத்திரனை சிட்சிக்கிறது போல என்னை சிட்சிக்கிற என் தேவனாகிய கர்த்தாவே சோத்திரம். என்னை வெகுவாய் தண்டித்தும் சாவுக்கு என்னை ஒப்புக்கொடாததற்காய் சோத்திரம். விரோதிகளுடைய பற்களுக்கு எம்மை ஒப்புக்கொடாததற்காய் சோத்திரம். நான் கூப்பிட்ட நாளில் எனக்கு மறு உத்தரவு அருளினீர் சோத்திரம். நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளில் நீர் அணுகி பயப்படாதே என்றீர் சோத்திரம். உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அவைகளுக்காக சோத்திரம். என் வாசல்களில் தாழ்பால்களை பலப்படுத்தி என்னிடத்தில் உள்ள என் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காய் சோத்திரம். என் எல்லைகளை சமாதானம் உள்ளவைகள் ஆக்குவதற்காக சோத்திரம். என்னை இரட்சியும், என் சத்துருக்களை எனக்கு ஒப்புக்கொடுக்கவும் என் பாளையத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் கர்த்தாவே, உச்சிதமான கோதுமையினால் என்னை போஷிக்கிறவரே சோத்திரம். கண்மலையை தேனினால் என்னை திருப்தியாக்குகிறவரே சோத்திரம். எங்கள் மன விருப்பத்தின்படி எங்களுக்கு தந்தருள்பவரே சோத்திரம். எங்களுடைய தாழ்வில் எங்களை நினைத்தவரே சோத்திரம். எம்மை நினைக்கிற கர்த்தாவே சோத்திரம். எங்களை எழுந்து நிமிர்ந்து நிற்கச் செய்கிறவரே சோத்திரம். எங்களை நிமிர்ந்து நடக்க பண்ணின கர்த்தாவே சோத்திரம்.
கால்கள் நடவாத பாதையில் சமாதானத்தோடு நடக்க பண்ணுகிறவரே சோத்திரம். எங்களை உமது சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறீர் சோத்திரம். உமது பேரின்ப நதியினால் எமது தாகத்தை தீர்க்கிறீர் சோத்திரம். பரலோகத்தில் இருந்து ஒத்தாசை அனுப்பி ரட்சிக்கிறீர் சோத்திரம். எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுகிறீர் சோத்திரம். எங்கள் சத்துருக்கள் நின்று ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர் சோத்திரம். வெள்ளியை புடமிடுவது போல எங்களை புடமிட்டீரே சோத்திரம். எங்கள் நுகத்தடியை முறித்த கர்த்தரே சோத்திரம். உமக்கு பயப்படுகிற சிறியோரையும் பெரியோரையும் ஆசீர்வதிக்கிறவரே சோத்திரம். இஸ்ரவேல் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே சோத்திரம். ஆரோன் குடும்பத்தாரை ஆசீர்வதிப்பவரே சோத்திரம். வானத்தையும் பூமியையும் படைத்த கர்த்தராலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவே சோத்திரம். எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் வர்த்திக்க பண்ணுகிறவரே சோத்திரம். உமது அடியாரின் பிள்ளைகள் தாபரித்திருப்பார்கள் ஆகவே சோத்திரம். உமது அடியாரின் சந்ததி உமக்கு முன்பாக நிலை பெற்றிருக்கும் ஆகவே சோத்திரம். உம்முடைய கிருபை உமக்கு பயந்தவர்கள் மேலும் உம்முடைய நீதி அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது ஆகவே சோத்திரம். பூமிக்கு வானம் எவ்வளவு உயரமாயிருக்கிறதோ உமக்கு பயப்படுகிறவர்கள் மேல் கிருபையும் அவ்வளவு பெரியதாய் இருக்கிறது. தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறீர் சோத்திரம். எங்களுடைய பாவங்களுக்கு தக்கதாய் செய்யாமலும் எங்களுடைய அக்கிரமங்களுக்கு தக்கதாய் சரிகட்டாமலும் இருப்பதற்காக சோத்திரம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எம்முடைய பாவங்களை எம்மை விட்டு விலக்கினதற்காக சோத்திரம். எங்கள் கிரியைகளை எல்லாம் எங்களுக்காக நடத்தி வருகிறவரே சோத்திரம். தம்முடைய ஜனத்திற்கு பெலனையும் சத்துவத்தையும் அளிப்பவரே சோத்திரம். தமது ஜனத்திற்கு சமாதானம் அருளி ஆசீர்வதிப்பவரே சோத்திரம். தமது ஜனத்தின் முறியை கட்டி அதன் அடிக்காயத்தை குணமாக்குகிறவரே சோத்திரம். தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைத்திருக்கிறீர் சோத்திரம். தம்முடைய ஜனத்திற்காய் ஒரு கொம்பை ஆயத்தப்படுத்தியதற்காக சோத்திரம். தமது மந்தையை விசாரித்து அதை யுத்தத்திலே சிறந்த குதிரையாக நிறுத்துகிறவரே சோத்திரம். தமது ஜனங்களை ஆட்டு மந்தைகளைப் போல நடத்துபவரே சோத்திரம். வல்லமையுள்ள உம் சத்தத்திற்காக சோத்திரம். மகத்துவமான உம் சத்தத்திற்காக சோத்திரம். கேதுரு மரங்களை முறிக்கும் உம்முடைய சத்தத்திற்காக சோத்திரம். அக்கினி ஜுவாலையாக பிழைக்கும் உம் சத்தத்திற்காக சோத்திரம். வனாந்திரத்தை அதிரப்பண்ணும் உம் சத்தத்திற்காக சோத்திரம். பெண் மான்களை ஈனும்படி செய்யும் உம் சத்தத்திற்காக சோத்திரம். ரட்சிக்கும் உமது வலது கரத்திற்காக ஓங்கிய புயத்திற்காக சோத்திரம். தம்முடைய வல்லமையை விளங்க பண்ணும்படி பூமியெங்கும் உலாவிக் கொண்டிருக்கும் கண்களுக்காக சோத்திரம். உம்முடைய முக பிரகாசத்திற்காக சோத்திரம். கொள்ளையுள்ள பர்வதங்களை பார்க்கிலும் பிரகாசமுள்ளவரே சோத்திரம். வானத்தையும் பூமியையும் நிரப்புகிறவரே சோத்திரம். எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிறவரே சோத்திரம். விடாய்ந்த ஆத்துமாவை சம்பூர்ணமடைய பண்ணி தொய்ந்த எல்லா ஆத்துமாவையும் நிரப்புவேன் என்றவரே சோத்திரம். நாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அடைக்கலமானவரே சோத்திரம். தாம் அபிஷேகம் பண்ணினவரின் கொம்பை உயர பண்ணுகிறவரே சோத்திரம். உண்மையானவனை தற்காத்து இரும்பு செய்கிறவனுக்கு பூரணமாய் பதிலளிக்கிறவரே சோத்திரம். இருதயங்களை உருவாக்கி செயல்களை எல்லாம் கவனிக்கிறவரே சோத்திரம். மனுஷருடைய ஆவியை அவனுக்குள் உருவாக்கும் கர்த்தரே சோத்திரம். மனுஷனுடைய நினைவுகள் இன்னதென்று அவனுக்கு வெளிப்படுத்துகிறவரே சோத்திரம். அவனவன் செய்கைக்கு தக்கதாக பலன் அளிக்கிறவரே சோத்திரம். தமக்கு பயந்தவர்களை சூழ பாளையம் இறங்கி விடுவிக்கிறவரே சோத்திரம். உமது நாமத்திற்கு பயப்படுகிறவர்களின் சுதந்திரத்தை எனக்கு தந்ததற்காய் சோத்திரம். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு சமீபமாயிருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறீர் சோத்திரம். நீரே காரியத்தை வாய்க்க பண்ணுகிறவர் சோத்திரம். வல்லமை தேவனுடையது என விளம்பினீர் ஆகவே சோத்திரம். ஜெபத்தை கேட்கிறவரே, மாமிசமான யாவரும் உம்மிடத்தில் வருவார்கள் ஆகவே சோத்திரம். உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை ஆகவே சோத்திரம். சகலத்தையும் அதினதின் காலத்திலே நேர்த்தியாய் செய்கிறவரே சோத்திரம். ஆமென். என் தேவனால் எல்லாம் கூடும் சோத்திரம். அப்பா பிதாவே, எல்லாம் உம்மால் கூடும் சோத்திரம். நீர் சொல்ல ஆகும், நீர் கட்டளையிட நிற்கும் ஆகவே சோத்திரம். முழங்கால் யாவும் முடங்கும், நாவு யாவும் தேவனை அறிக்கை பண்ணும் ஆகவே சோத்திரம். கர்த்தாவே, உமது கிரியைகளினால் பூமி திருப்தியாகிறது சோத்திரம். பூமி உம்முடைய பொருட்களினால் நிறைந்திருக்கிறது சோத்திரம். கர்த்தாவே, என் பூமியின் ரூபத்தை புதிதாக்குகிறீர் சோத்திரம்.
தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர் சோத்திரம். நன்னீர் நிறைய தேவ நதியினால் பூமியை செழிப்பாக்குகிறீர் சோத்திரம். பூமியின் பயிரை ஆசீர்வதிக்கிறீர் சோத்திரம். பூமி உம்முடைய காருண்யத்தால் நிறைந்திருக்கிறதற்காக சோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே சோத்திரம். பூமியின் கடையாந்தரங்களை சிருஷ்டித்தவரே சோத்திரம். வானத்தில் தமது மேல் அறைகளை கட்டி பூமியில் தமது கீழ் அறைகளை அஸ்திபாரப்படுத்தியுள்ளவரே சோத்திரம். பூச்சக்கரத்தை அசையாதபடி உறுதிப்படுத்துகிறவரே சோத்திரம். உன்னதமானவருடைய வலக்கரத்தில் உள்ள வருஷங்களுக்காக ஆராய்ந்து முடியாததாகவே சோத்திரம். வருஷத்தை உம்முடைய நன்மையினால் முடிசூட்டுகிறீர் சோத்திரம். உம்முடைய பாதைகள் நெய்யாய் பொழிவதற்காக சோத்திரம். உம்மிடத்தில் உள்ள ஜீவ ஊற்றுக்காக சோத்திரம். மகா ஆழமாக இருக்கும் உம் நியாயங்களுக்காக சோத்திரம். மகா ஆழமான உம் யோசனைகளுக்காக சோத்திரம். தேவனே, உமது ஐஸ்வர்யம், ஞானம், அறிவு என்பவைகளின் ஆழம் எவ்வளவா இருக்கிறது சோத்திரம். ஆராய்ந்து முடியாத உம் மகத்துவத்திற்காக சோத்திரம். ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிறவரே சோத்திரம். ஆராய்ந்து முடியாத நியாயமாய் வல்லமையுள்ளவர்களை நொறுக்கி போடுகிறவரே சோத்திரம். உம்முடைய புத்தி ஆராய்ந்து முடியாதது சோத்திரம். உம்முடைய வழிகள் ஆராயப்படாதவைகள் சோத்திரம். மகத்துவம் உள்ள உம் கிரியைகளுக்காக சோத்திரம். உமது கிரியை உத்தமமானது, உம் வழிகளெல்லாம் நியாயம் சோத்திரம். பர்வதங்கள் போலிருக்கும் உம் நீதிக்காக சோத்திரம். வானத்துக்கும் பூமிக்கும் மேலான உம் மகிமைக்காக சோத்திரம். வானங்களில் விளங்கும் உம் கிருபைக்காக சோத்திரம். மேகங்கள் பரியந்தம் எட்டுகிற உம் சத்தியத்திற்காக சோத்திரம். மணிபுத்திரர் வந்தடையும் உம் செட்டைகளின் நிழலுக்காக சோத்திரம். 1000-10,000 தேவனுடைய ரதங்களுக்காக சோத்திரம். மேகங்களை ரதமாக்கி காற்றின் செட்டைகளின் மேல் செல்லுகிறவரே சோத்திரம். வனாந்திரங்களில் ஏறி வருகிறவரே சோத்திரம். வானங்களை திரையை போல விரித்திருப்பவரே சோத்திரம். நட்சத்திரங்களை எல்லாம் எண்ணி அவைகளை பேரிட்டு அழைக்கின்றவரே சோத்திரம். நட்சத்திரங்களை மறைத்து போடுகிறவரே சோத்திரம். தேவ பக்தி உள்ளவர்களை சோதனையிலின்று ரட்சிக்க அறிந்த கர்த்தரே சோத்திரம். அக்கிரமக்காரரை ஆக்கினைக்குள்ளாக நியாயம் தீர்ப்பு நாளுக்கு வைக்கவும் அறிந்த கர்த்தரே சோத்திரம். எம்முடைய இருதயத்திலும் பெரியவராயிருந்து சகலத்தையும் அறிந்திருக்கிறீர் சோத்திரம். யோனாவிலும் பெரியவரே சோத்திரம். சாலமோனிலும் பெரியவரே சோத்திரம். எல்லாரிலும் பெரியவரே சோத்திரம். தேவ ஆலயத்திலும் பெரியவரே சோத்திரம். சியோனில் பெரியவரே சோத்திரம். உலகத்தில் இருக்கிறவனிலும் எங்களில் இருக்கிறவர் பெரியவரே சோத்திரம். உமது அறிவு அளவில்லாதது ஆண்டவரே சோத்திரம். உம்முடைய காருண்யம் பெரியது ஆண்டவரே சோத்திரம். உமது சௌந்தரியம் பெரியது சோத்திரம். உம்முடைய உண்மை பெரியது சோத்திரம். உம்முடைய இரக்கங்கள் மகா பெரியது சோத்திரம். உமது மகிமை பெரியது சோத்திரம். உமது கிருபை பெரியது சோத்திரம். பகற் காலத்திலே கிருபையை கட்டளையிட்டதற்காக சோத்திரம். ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை நல்லது ஆகவே சோத்திரம். கிருபையும் மகிமையும் அருளுபவரே சோத்திரம். தேவனே, உமது கிருபை எவ்வளவு அருமையானது சோத்திரம். தேவனே, உமது கிருபை என்றும் உள்ளது சோத்திரம். நாங்கள் நிர்மூலமாகாமல் இருப்பது உமது கிருபையே சோத்திரம். காலை தோறும் உம் கிருபைகள் புதியவைகளாய் இருப்பதற்காக சோத்திரம். கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டுகிறவரே சோத்திரம். முடிவில்லா உம் இரக்கங்களுக்காக சோத்திரம். தேவரீர் நீர் செய்த சகல உபகாரங்களுக்காக சோத்திரம். கர்த்தாவே, நீர் மகிமையையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர் சோத்திரம். நீர் பராக்கிரமத்தை அணிந்து அதை கச்சியாக கட்டி கொண்டிருக்கிறீர் சோத்திரம். ஒளியை வஸ்திரமாக தரித்து கொண்டிருக்கிறீர் சோத்திரம். நீதியை மார்க்கவசமாக அணிந்திருக்கிறீர் சோத்திரம். ரட்சிப்பு என்னும் சீராவை சிரசில் தரித்திருப்பவரே சோத்திரம். நீதி சரியட்டுதல் என்னும் வஸ்திரங்களை உடுப்பாக அணிந்திருப்பவரே சோத்திரம். வைராக்கியத்தை சால்வையாக போர்த்து கொண்டவரே சோத்திரம். இருபுறமும் சுருக்குள்ள கருக்குள்ள பட்டயத்தை உடையவரே சோத்திரம். நம்முடைய தூதர்களை காற்றுகளாக செய்பவரே சோத்திரம். தவணமுள்ள ஆத்துமாவை திருப்தியாக்குபவரே சோத்திரம். பசியுள்ள ஆத்துமாவை நன்மையினால் நிரப்புகிறவரே சோத்திரம். தமது வசனத்தை அனுப்பி குணமாக்குகிறவரே சோத்திரம். சிறுமையில் ஆறுதலாய் இருந்த உம் வசனத்திற்காக சோத்திரம். உமது வேதத்தில் உள்ள அதிசயங்களுக்காக சோத்திரம். உம் வசனத்தை நம்பச் செய்தீரே சோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக சோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்தினீர் சோத்திரம். இனியும் நடத்துவீர் சோத்திரம். உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக சோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உணர்வுள்ளதாய் ஆக்குகிறதற்காக சோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உன் வார்த்தைகளுக்காக
சோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக சோத்திரம். செம்மையாய் நடக்கிறவனுக்கு நன்மை செய்யும் உம் வார்த்தைகளுக்காக சோத்திரம். உம்முடைய வார்த்தை எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுள்ளதாய் இருப்பதற்காக சோத்திரம். உம்முடைய வார்த்தை ஜீவனும் வல்லமையுள்ளதாய் இருப்பதற்காக சோத்திரம். அக்கினியை போலும் கண்மலையை நொறுக்கும் சம்பட்டி போலும் இருக்கிற உம் வார்த்தைகளுக்காக சோத்திரம். உமது வார்த்தைகளை அக்கினியாக்குபவரே சோத்திரம். உம்முடைய வார்த்தை உத்தமமும் உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாய் இருப்பதற்காக சோத்திரம். உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரமாகவே சோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்வீர். அதற்காக சோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர் சோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷம், உம்முடைய தயவோ நீடிய வாழ்வு சோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே, என்றென்றுக்கும் கோபம் கொண்டிராதவரே சோத்திரம். உமக்கு பயப்படும்படிக்கு உம்மிடத்திலே மன்னிப்பு உண்டு, ஆகவே சோத்திரம். உம்மிடத்திலே திரளான மீட்பு உண்டு சோத்திரம். உமது ரட்சிப்பு நிமித்தம் உம்மை ஸ்தோத்தரிப்பேன் சோத்திரம். ஆடுகளுக்காக குகைகளுக்காக கொடானு கொடி சோத்திரம். ஆமேன்.